ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். இன்றைக்கி நம்ம மைக்ரோவேவில் ப்ரௌனி எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ப்ரௌனி செய்கிறதுக்கு ஒரு மைக்ரோவேவ் கப்பில் நம்மளுக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். 3 டேபிள் ஸ்பூன் ஆல் பர்பஸ் ஃப்ளார், 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் ப்ரௌன் சுகர், 1 பிஞ்ச் சால்ட். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஹோல் மில்காக இருந்தால் 4.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணணும். அப்படி இல்லை ரெடியூஸ் மில்க் ஆட் பண்ண போகிறீங்கன்னா 3.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். வெஜிடபிள் ஆயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணணும். வெஜிடபிள் ஆயில் இல்லைன்னா ரீஃபைண்ட் சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா ரீஃபைண்ட் பீனட் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபோர்க் வச்சு கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வேணும்னா கொஞ்சமாக சாக்லேட் சிப்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. மைக்ரோவேவில் நார்மல் மோடில் 1 மினிட் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 மினிட் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக ஸ்பாஞ்சியான ப்ரௌனி ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிரியாணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.